Mr. Bombastic. We want is a bombastic, romantic, fantastic lover. Shaggy. Mr. Lover, lover. I'm Mr. Lover, lover. Girl. Mr. Lover, lover. I'm Mr. Lover, lover. என்ன ஆச்சு உங்களுக்குலாம்? 12th முடிச்சாச்சு, காலேஜ் முடிச்சாச்சு, கெரியர் கோர்ஸ் படிக்கணும், ஃபாரின் போய் படிக்கணும், என்ன பண்றதுன்னே தெரியல. She call me Mr. Bombastic, tell me fantastic, put me on me box, she says I'm Mr. Rose. Cheer guys. பிக் டைம் எஜுகேஷன் ஃபேர் இருக்கும்போது என்ன கவலை? வர மே 23, 24ஆம் தேதி முத்தையால்பேட் ஸ்ரீ சுப்புலட்சுமி மஹால்ல நடக்கிற பிக் டைம் எஜுகேஷனல் ஃபேருக்கு வாங்க, லைஃப்ல ஜெயிச்சு காட்டுங்க. பிக் டைம் எஜுகேஷனல் ஃபேர் இது ஒரு எஜுகேஷன் திருவிழா.